ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அமாவாசை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் ரெசிபி அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுட சுட தூயமல்லி சாதம். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் நூக்கல், கேரட், முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் நூக்கல் போட்டு சாம்பார் வச்சோம் அப்படின்னா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு சைட் டிஷ் என்னென்னா கொத்தவரங்காய் பொரியல் செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிள் ரெசிபி. இதுதான் இன்றைக்கான லஞ்ச். எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்துட்டீங்க. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.